Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் டே என்னால் வீடியோ எதுவும் கொடுக்க முடியல. கொஞ்சம் பிஸி ஒர்க்னால எந்த ஒரு வீடியோவும் அப்டேட் பண்ண முடியல. இன்றைக்கி வந்து நான் ஒரு இம்பார்ட்டண்டான மோஸ்ட் ரெக்வஸ்டடு வீடியோ தான் அப்லோட் பண்ண போகிறேன். அது எதை பற்றினா நம்மக்கிட்ட இருக்க பட்டு கிட்டு அவங்கள வந்து ப்ரீடிங்க்கு நான் எப்படி செட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் இந்த வீடியோக்குள்ளே நான் காட்ட போகிறேன். ஆக்சுவலாக அதை வந்து எக் வச்சதுலேருந்து நான் எக் வச்ச டைம்லேருந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். எல்லோரும் என்ன சொன்னாங்க, ஜெண்டர் பார்த்து ஃபஸ்ட்டு ப்ரீடிங்க்கு விடுங்க அப்படின்னு சொல்லி செகண்ட் வீடியோலேயும் அந்த எக்கெல்லாம் கிளச் ஆகலைன்னு சொல்லவும் எல்லாருமே ஜெண்டர் பார்த்து தனித்தனியாக பேர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. நான் ஆக்சுவலாக நான் வாங்கின இடத்துலையுமே அப்படி தான் சொல்லியிருந்தாங்க, ஜெண்டர் பார்த்து பிரித்து விடுங்க, அப்போ தான் சீக்கிரம் ப்ரீட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் அதை எப்படி நான் பேர் பண்ணி விட்டுருக்கேன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ரெகுலராக என்னோடய வீடியோவை ஃபாலோ பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம காக்டெயில் ப்ரீடிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீடிங் செட்டப் எப்படி பண்ணியிருக்கோன்றது தான். ஆக்சுவலாக செட்டப் எப்படி இருக்குன்றதை வந்து ஃபஸ்ட்டு வியூ பார்த்துக்கோங்க. இதுதான் கீழே வந்து டபுள் கேஜ் இருக்கும், மேலே வந்து ஒரே ஒரு சைனா கேஜ் இருக்குது. ஆக்சுவலாக இந்த டபுள் கேஜில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இந்த ஆஃப்ரிக்கன் பேர்டு வச்சுருந்தேன். 3 ஆஃப்ரிக்கன் பேர்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இந்த 3 பேர்த்தையும் வச்சுருந்தேன். கீழே இருக்க கேஜில் வந்து 4 காக்டெயிலையும் ஒன்றா விட்டுருந்தேன். அப்படி விட்டதில் தான் 4க்கு சண்டை வந்து ஒரு லூட்டினோவை கொத்தி வச்சு இதாகிடுச்சின்னு சொல்லி தனியாக வச்சுருந்தேன். லாஸ்ட் வீடியோலேயே காட்டியிருப்பேன். இப்போ என்னென்னா, எனக்கு கேஜ் வந்து வசதி இல்லை. கேஜ் வந்து அளவாக இருந்தனால தான் நான் அந்த மாதிரி 4 ஒன்றா போட்டிருந்தேன், 4 காக்டெயிலையும். ஸோ அதனால் இவங்களுக்கு ஆஃப்ரிக்கன் பேர்டுக்கு தனியாக நம்ம கேஜி, இது வந்து பாக்ஸ் செட்டப்போடு தான் வாங்கியிருப்பேன். பாக்ஸுக்கு வந்து தனியாக டோர் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் பாக்ஸ் வைக்காமல் நம்ம வச்சுட்டு, இது வந்து 2 ஃபீமேல் 1 மேல் தான் இருக்குது. இவங்களும் வாங்கி 1.5 வருஷம் ஆச்சு. எந்த ஒரு ப்ரீடிங்க்கு சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை. ஆனால் பாக்ஸ்குள்ளே போவாங்க வருவாங்க எல்லாமே பண்ணாங்க. பட் எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை, எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. யாருக்காவது ஆஃப்ரிக்கன் பேர்ட் ப்ரீடிங் பண்ணுறவங்க இருந்தால் ஏதாவது டிப்ஸ் கொடுங்க. நானும் பிரித்து வச்சும் பார்த்தேன், மேல் அண்ட் ஃபீமேல் பிரித்து வச்சு அப்புறம் ஒன்றா போட்டு அந்த மாதிரிலாம் நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. இவங்கெல்லாம் அடல்ட்டு தான். ஆக்சுவலாக 3 பேருமே ஒரு ஃபீமேல் மட்டும் வாங்கி போடணும். போட்டால் 4 செட் ஆயிரும். 4 இருந்தது தான். ஒரு பேர்டு வந்து டெத் ஆயிடுச்சு. இப்போ 2 மேலும் ஒரே ஒரு ஃபீமேலும் மட்டும் இருக்காங்க. சரி வாங்க இப்போ நம்ம காக்டெயிலோட ப்ரீடிங் செட்டப் பார்ப்போம். இவங்க லூட்டினோ 2 பேரையும் ஒன்றா விட்டுருக்கேன். இவங்க மேல், இவங்க ஃபீமேல். இவங்க 2 பேரையும் ஒன்றா விட்டுட்டேன். அப்போ தான் லூட்டினோ ப்ரீட் எடுக்கும்போது நமக்கு லூட்டினோவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை வச்சு விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லாருமே சொன்னது என்னென்னா, ஜெண்டர் பார்த்து விடுங்க, தனித்தனியாக விடுங்க, பேர் பண்ணி விடுங்க, அப்படின்னா தான் இது வந்து பக்கா ப்ரீடிங் ஸ்டேஜ். ஸோ அதனால் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் பிரித்து விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான், எனக்கு கேஜோட வசதி இல்லாதனால தான் ஒன்றா விட்டுருந்தேன். சரி அவங்களா செட் ஆகி ஜோடி சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு யோசித்தேன். பட் அது என்னென்னமோ பண்ணி வச்சுட்டாங்க. 2 பேரும் 2 ஃபீமேலும் என்னென்னமோ பண்ணி வச்சாங்க. பட் அதனால தான் தனித்தனியாகவே விட்டுருவோம், அதான் பெஸ்ட்டு அப்படின்ட்டு இப்போ க்ரே கலரு பேர்டையும் தனியாக வச்சுருக்கேன். இவங்க கீழே இருக்கவங்க ஃபீமேலு, இவங்க மேலு. இவங்க எப்போ பார்த்தாலும் இந்த பானைக்கு சைடில் தான் போய் உட்காந்துக்கிடுவாங்க. பானைக்கு சைடு இல்லைன்னா அந்த பாட்டோட ஹோல்ஸ் கிட்டே போய் உட்காந்துக்கிடுவாங்க. இதே தான் அவங்களுக்கு. இப்படி தனித்தனியாக பேர் பண்ணி விட்டுருக்கேன். பார்க்கலாம் எந்த மாதிரி ரிசல்ட் கொடுக்க போகுதுன்றது தெரியலை. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே நான் ஃபீமேலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 2 மேல் பேர்டு ஒரு 5 மந்த்ஸ்க்கு முன்னாடி வாங்கினப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 15 டேஸ் ஒரு 10 டேஸு மேல் அண்ட் ஃபீமேலை தனித்தனியாக வச்சுட்டு அப்புறம் பேர் பண்ணி விடுங்க, தனித்தனியாக வேறு கேஜில் பேர் பண்ணி விடுங்க அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு வந்து கேஜ் வசதி பார்த்ததுனால ஒன்றாவே விட்டுருந்தேன். அந்த 15 டேஸ் தனியாக வச்சுட்டு மேல் அண்ட் ஃபீமேலை தனியாக வச்சுட்டு 2 மேலு 2 ஃபீமேலையும் ஒரே கேஜில் போட்டிருந்தேன்.
ஆனால் அவங்க சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, ஒன்றா போட்டிங்கன்னா ரிசல்ட் கொடுக்க லேட் ஆகும், 3 மாதம் ஆகும், 3-4 மாதம் ஆகும்னாங்க. அதே மாதிரி 3-4 மாதத்தில் எக் வச்சிச்சு. ஆனால் அந்த எக்கோட இதே என்னன்ற ப்ராசஸே என்னன்றது எனக்கு தெரியலை. ஃபீமேல் 2ம் தான் போய் அடக்கி உட்காந்தது வச்சது. மேல் வந்து என்னான்னு கூட அதை இது பண்ணலை. ஃபீமேலாக போய் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. 2 ஃபீமேலுமே போய் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்புறம் தான் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, ஜெண்டர் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜெண்டர் பார்த்து பேர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தான் இவங்க 2 பேரும் ஃபீமேல் தான் போய் 2 பேரும் மாற்றி எக் வச்சுட்டு லாஸ்ட்டெல்லாம் அந்த எக்கோட ரிசல்ட் சொன்னதுக்கப்புறம்லாம் 9 எக் வச்சுருந்தாங்க. 2 பேரும் சேர்ந்து அதுக்கப்புறம் 9 எக் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால தான் இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ண வேணான்னு பேர் பண்ணி விட்டுட்டேன். எப்படியும் 1 மந்த் ஆகும். எல்லோரும் சொன்னது அதுதான், பேர் பண்ணி விட்டிங்கன்னா நான் 1 மந்த்தாவது எடுக்கும், தனித்தனியாக விட்டாலுமே 1 மந்தில் ரிசல்ட் என்ன ஏதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்ப்போம், இனிமேல் ஃபுட்டும் நம்ம ஹெல்தி ஃபுட் கொடுப்போம். ஏன்னா ப்ரீடிங் டைமில் ஆல்ரெடி அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். ப்ரீடிங் டைம்ன்றனால கொஞ்சம் நம்ம இம்பார்ட்டண்ட் எடுத்து பண்ணணும், இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிடணும். எப்படி இனிமேல் வந்து இப்போ நடக்க போகிற ப்ரீடிங் ஸ்டேஜெலாம் எப்படி போகுதுன்னு தெரியலை. கரெக்டாக இருக்குமான்றதும் எனக்கு சொல்ல தெரியலை. மேல் அண்ட் ஃபீமேல் பார்த்து தான் விட்டுருக்கேன். பட் அவங்க செட் ஆகணும் இல்லையா? இன்னுமே பிரித்து விட்டதுக்கப்புறம் அந்த மேலேருந்து கீழே பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஒன்றாவே இருந்தவங்க 4 பேர்ட்ஸும் ஒன்றாவே இருந்தவங்க இப்போ தனித்தனியாக விடவும் மேலேருந்து கீழே பார்க்க, ஏதாவது மேலேருந்து அந்த சீடெல்லாம் எடுத்து தூக்கி போட, இந்த மாதிரி சேட்டையாக பண்ணிகிட்ருக்காங்க. பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. அவங்களுக்கு கோவமாக இருக்குது, நான் வீடியோ எடுக்கிறது என்னமோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு கோவத்தில் அங்கே போய் உட்காந்துட்ருக்காங்க. என்னை கொத்தி பார்த்தாங்க, முடியலை. அந்த மேல் பேர்டு வந்து இவங்க பயங்கரமாக விசில் அடித்து கூப்பிடுவாங்க. நம்ம கவனிக்கலைன்னா விசில் அடிச்சுலாம் கூப்பிடுவாங்க. அந்த மேல் வந்து 2 மேலுமே நல்லா விசில் அடிக்கும். ஏன்னா அவங்கள 2 பேருமே நான் மெச்சூரிட்டி பேர்டில் தான் வாங்குவேன். 1 இயர் 2 மந்த்ஸ் 3 மந்த்ஸ் அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் 2ஐயும் வாங்கினேன். மேல் பேர்டை வந்து ஃபீமேல் தான் 4 மந்த்ஸ் பேர்டு எனக்கு வாங்கினப்ப. அவ்வளோ கோவம் வரும். இதே இது நம்ம கவனிக்கலைன்னா வேணும்னே விசில் அடித்து கூப்பிடுவாங்க. இந்த பேர்ட்ஸோடு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா பொழுது போகிறதே தெரியாது. அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், மனசுக்கும் ஹாப்பினஸாக இருக்கும். டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க, டிங் டிங் டிங்னு. அந்த டான்ஸ் அழகாக இருக்கும். அப்படியே கோவமாக இருந்தால் அந்த முடி ஹெட்டில் இருக்க அந்த இதெல்லாம் அப்படியும் விரைச்சிக்கிட்டு நிற்கும். உண்மையிலேயும் அந்த பேர்ட்ஸ் கூட இருக்கும்போது டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இதே தனியானது தான். அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். அவங்க பார்க்குற அழகே தனி. அதை ரொம்ப லவ் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் அந்த பேர்ட்ஸோட ஒவ்வொரு ஆட்டிடியூடும் நமக்கு தெரியும். பேர்ட்ஸை வாங்கி விட்டுட்டோம் போதும், நமக்கு இனிமேல் அதை ரிசல்ட் கொடுத்தா போதும்னு நினைக்காதீங்க. அதை கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோக்கு அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா அதுக்கு லைஃப் கொடுக்கும். லைஃப் நிறையா இருக்கும். நம்ம தான் அதை கவனிக்கணும். இத்தனைக்கு ப்ரைவசியாக தான் நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நாங்கள் மார்னிங் விட்டுட்டு இறங்கிட்டோம்னா ஈவினிங் தான் போவோம். அந்த மாதிரி ப்ரைவசியாக தான் இருக்காங்க. பார்ப்போம் 1 மந்தில் எப்படி ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீடியோவை. அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்போ தான் அப்டேட் இருந்துகிட்டே இருக்கும். நான் இது மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. இது மாதிரி நிறைய நல்ல வீடியோஸ்க்கு வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். என்கிட்ட இன்னும் பேர்ட்ஸு ஃபின்ச் வச்சுருக்கேன், லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்கேன். லவ் பேர்ட்ஸில் நிறைய வெரைட்டிஸ் கலராக வச்சுருக்கேன். பட் நேம்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் சீக்கிரமே அப்டேட் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நல்ல கண்டென்ட்டோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். Don't know where we're gonna fly like you did sometimes. Seeing eyes